வணக்கம். இந்த வீடியோவில் ஃப்ரைட் கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மிளகா பொடி, அப்புறம் கொஞ்சம் பெப்பர் பவுடர், அப்புறம் கொஞ்சம் cumin பவுடர், கொஞ்சம் சாட் மசாலா. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட ஒரு கப் கார்ன் உள்ளே போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ இந்த கார்ன் வந்து நல்லா பாயில் ஆகிற வரையும் ஒரு 5 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது அந்த எக்ஸஸ் வாட்டரை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது கார்ன் தனியாக, வாட்டர் தனியாக நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாயில்டு கார்னை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது அந்த கார்ன் வந்து அந்த மாவில் கோட் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எக்ஸஸாக இருக்கிற மாவு வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதாவது சளிச்சுக்குங்க, அந்த கார்ன் தனியாக, மாவு தனியாக வரும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ அதில் அந்த கார்ன் அப்படியே உள்ளே போட்டு நம்ம ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஸோ இது வந்து நம்ம இந்த கார்ன் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா கார்னையும் நம்ம பேட்சஸாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த ஃப்ரைட் கார்ன் எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ கொஞ்சம் அந்த நம்ம மசாலா ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை உள்ளே போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ், உப்பு தேவையான அளவு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரைட் கார்ன் ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பபாய்.